Hi guys, welcome to our channel Man is Pets. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ கப்பி பத்தி பார்க்க போறோம், யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கேரளா ஸ்டேட்டோட ஒரு மலப்புரம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல இருக்க CK Guppies and bettas அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லா விளாக் பண்ண போறோம். ஆக்சுவலி வந்து விளாக் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள பத்தின பழைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்க நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. பிளஸ் அவங்களோட ஃபார்ம் டீடைல்ஸ், அப்புறமா வந்து அவங்க எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா டிஷைனுமே நம்ம இங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த நம்ம சொல்ல போறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல் தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளாலயுமே நிறைய பேர் வீடியோஸ் பாக்குறீங்க. சோ நம்மளோட வீடியோஸ் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இதை பண்றோம். அண்ட் முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்களை பத்தின டீடைல்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் பேஜ்ல CK Guppy and bettas அப்படிங்கிற ஒரு பேஜ் இருக்கு. அவங்களோட அபிஷியல் பேஜ் கிட்டத்தட்ட 11,000 ஃபாலோவர்ஸ் இதுல இருக்காங்க. சோ எவ்வளவு ட்ரஸ்டடா இருக்கும் அப்படிங்கறது வந்து நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமர்ஸ் இவங்க கிட்ட இருக்காங்க. நிறைய அதுவும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து இவங்க வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட சேனல்ல பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தமிழ்நாடா இருந்தாலும் கேரளாவா இருந்தாலும் ஆந்திரா தெலுங்கானா வாட் எவர் த ஸ்டேட்ஸ் யாரா இருந்தாலும் இவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட சேனல்ல பார்த்துட்டு இருக்க நிறைய கன்னியாகுமரி மக்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த விஷயத்த பண்றேன். அண்ட் உண்மையிலே குவாலிட்டியான நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு. அது எவ்வளவு குவாலிட்டி அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து இந்த வீடியோ எண்ட் வர பார்க்கலாம். அண்ட் நம்மளோட சேனலை வந்து ஃபர்ஸ்டா பாக்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட மேன் இஸ் பெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ள போறோம். முக்கியமா கப்பி பத்தின நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சோ காய்ஸ், நம்மளோட சேனல்ல வந்து நம்ம வந்து இப்போ கப்பி வீடியோ வந்து கொஞ்ச நாளா ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். சோ மறுபடியுமே வந்து கப்பி வீடியோ ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கு முன்னாடி இவங்களை பத்தின ஒரு விஷயங்கள் வந்து அவங்க கிட்ட அவங்களே சொல்றாங்க. சோ அதை பத்தி கேட்டு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க கிட்ட இருக்க என்னெல்லாம் கப்பீஸ் இருக்கு, அதோட நேம் என்ன, அதோட என்ன பிரைஸ்ல அவங்க விற்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலா கேட்டு அதோட தெரிஞ்சுக்கலாம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம. ഹായ് ഫ്രണ്ട്സ്, நம்ம ഫാം വീഡിയോക്ക് എല്ലാവർക്കും വെൽക്കം. என்னோட பேர் சல்மான் ஃபாரிஸ். என்ன ஃபார்ம் நேம் CK Guppies and bettas. இந்த ஃபார்ம் கேரளாவில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. நம்ம இங்கே மோஸ்ட்லி கப்பீஸ் தான் பண்ணுறது. ஆல்மோஸ்ட் 40-40 வெரைட்டிக்கு மேலே கப்பீஸ் என்னோட ஃபார்மில் இருக்குது. இப்போதைக்கு ஒரு 30+ வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. അപ്പോൾ இந்த வீடியோவில் நம்ம அவைலபிளாக இருக்கிற கப்பீஸ் வீடியோஸ் எல்லாம் காமிக்கலாம். அந்த மாதிரி ஃபார்மோட கொஞ்சம் விஷுவல்ஸும் காமிக்கலாம். நிறைய பேர் கேட்குற நம்மக்கிட்ட நம்ம ஃபார்மிலிருந்து ஆர்டர் பண்ணிட்டேன்னா நம்ம அனுப்பி கொடுக்குமான்னு. எஸ், நம்ம ஹோல் இந்தியா டெலிவரி பண்ணோம். இந்தியாவிலிருந்து எந்த இடத்துலேருந்து ஆர்டர் பண்ணிட்டனாலும் நம்ம லைவ் கேரண்டியாக ஷிப்மெண்ட் பண்ணி கொடுக்கும். நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜ் வரும். தமிழ்நாடுக்கு கர்நாடகா அந்த மாதிரி ஓரோ ஸ்டேட்டுக்கு ஏற்ற ஷிப்பிங் சார்ஜ் ஆட் பண்ணணும், பே பண்ண வேண்டி வரும். நம்ம லைவ் கேரண்டி தான் கொடுக்கும். கஸ்டமரை உங்கள் கையில் லைவாக கிடைக்கும்னு கேரண்டியில் தான் கொடுக்குறேன். அப்புறம் நமக்கு ஒரு வெப்சைட் இருக்குது ckguppies.com. அந்த மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் உள்ள ஏறி பார்த்துட்டனாலும் நம்ம ஃபார்ம் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம். CK Guppies and bettasனா இன்ஸ்டாகிராம் ஐடி, ஆல்சோ ஃபேஸ்புக் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம அதுக்கு லிங்க் கொடுக்குறேன். உங்களை ஏறி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த வீடியோக்குள்ளே நம்ம ஃபார்மில் அவைலபிளாக இருக்கிற ஃபிஷ் வீடியோஸு பார்க்கலாம். ஸோ முதல்ல நான் வந்து இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், FB பேஜ், யூடியூப் வீடியோஸ் எல்லாமே நான் வந்து பார்த்துருந்தேன். உண்மையிலே வந்து ரொம்ப ட்ரஸ்டபிள் பேஜ் தான். அது ஏன் நான் ட்ரஸ்டபிள் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 600 போஸ்ட் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு 11,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்படின்னா இவங்களோட கஸ்டமர் ரிவ்யூ வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து இவங்களோட இவங்க அனுப்புகிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருந்தேன். கிட்டத்தட்ட 93 வாரம் 80 வாரத்துக்கு முன்னாடியெல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப நாளாக இது வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இது வந்து பெஸ்ட்டாக பட்டுச்சு. அண்ட் இவங்களோட கஸ்டமர் ரிவ்யூ வந்து செக் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாமே எனக்கு பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் இவங்ககிட்ட இருந்து மறக்காமல் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அண்ட் இவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக அண்ட் இவங்கள வந்து ரொம்ப குவாலிட்டியோடு தான் இவங்க பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இவங்களோட ஃபார்ம் வீடியோஸ் எல்லாமே நான் சர்ச் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து பெஸ்ட்டாக தான் பட்டுச்சு. நம்மளால் போய் விளாக் பண்ண முடியலைன்னாலும் இப்படி ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஆல் ஓவர் ஷிப்பிங் ப்ளஸ் பெஸ்ட் கஸ்டமர் ரிவ்யூஸ்
பீடர்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் கஸ்டமர் ரிவ்யூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இவங்களோட ஃபார்ம்லேருந்து நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அந்த வீடியோஸ் அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரி ஃபிஷ் எந்த மாதிரி கப்பி இப்போ இவங்ககிட்ட குவாலிட்டி அவைலபிளாக இருக்குது, அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போதைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ காய்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற கப்பியோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பினோ ஃபுல் ரெட் ஃப்ளவர் டார்சல். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 இவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ 350 ரேஞ்சில் ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியான ஒரு ஆல்பினோ ரெட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த சாய்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே ஒரு பெஸ்ட் ப்ரீடேட்டராக தான் வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் நிறைய வாட்டி நம்மளோட சேனலில் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். ஏன்னா அங்கே தான் குவாலிட்டி நல்லாயிருக்கும், அவங்களோட ஃபுட் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஸோ ஆல்பினோ ரெட்டுக்கு வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுற இந்த ஃபார்மில் வந்து நல்லாயிருக்கு. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கப்பியோட நேம் வந்து நியூ லைனேஜ். இது வந்து நியூ லைனேஜ் பிளாட்டினம் பிக் இயர். ஸோ வந்து ஃபேன்சி கப்பி வளர்க்கணும், ஸோ ஃபஸ்ட்டு என்ன சாய்ஸ் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக இதை தான் ரெஃபர் பண்ணுவேன். ஸோ ஒரு பிகினர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும் இது. அண்ட் வந்து இதுவுமே வந்து வளர அதோட இயர்லாம் வளரும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். நம்மளோட லிஸ்ட்டில் 3ஆவதாக இருக்கக்கூடிய கப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோய் டெக்ஸ்டோ. இதை வந்து டெக்ஸ்டோ கோயின் அப்படின்னு சொல்லுவாங்க. டெக்ஸ்டோ அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லாம் போட்டிருப்போம். ஸோ இதுவுமே வந்து ஒரு பிகினர் கப்பி. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபாயிலேருந்து நம்ம வாங்கிக்கலாம். நம்மளோட லிஸ்ட்டில் அப்புறமா அடுத்து இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ கோய். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உள்ள 3ஆவது ஆப்ஷன் வந்து ரெட் கோய் பார்த்தோம். இது மாதிரி ப்ளூ கோய். இதுவுமே வந்து நியூ லைனேஜ் தான். இதுவுமே வந்து இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கப்பி தான். ஸோ இதுவுமே வந்து நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். ஒரு பிகினருக்கும் இது ஓகேயான ஒரு கப்பி தான். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோட கப்பியோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்கி பிங்க். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபீஸ்லேருந்து வரும். இதுவுமே வந்து ஒரு ஆல்பினோ வெரைட்டி. பொதுவாக வந்து ஆல்பினோ வெரைட்டி வந்து நான் யாருக்குமே புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற யாருக்குமே வந்து ரெஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் பிகினர்ஸுக்கு வந்து இந்த கப்பி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய கப்பி வந்து ஒன் ஆஃப் மை ஃபேவரட் என்னோட. இது வந்து ஹெச்பி ப்ளூ. பொதுவாக 2 வெரைட்டி கப்பீஸ் இருக்குது நமக்கு. ரிப்பன் வெரைட்டி, நான் ரிப்பன் வெரைட்டி அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ரிப்பன் வெரைட்டி. அது ஏன் ரிப்பன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த ஃபிஷ்ஷோட அந்த ஃபின்னில் இருந்து ஒரு நீளமாக ஒரு டெயில் கீழே ஒரு ரிப்பன் டைப்பில் கீழே இறங்கும். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து ரிப்பன் வெரைட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மேல் ஃபீமேல் ரெண்டுக்குமே வந்து இந்த ரிப்பன் இருக்குது. ஸோ ரிப்பன் வெரைட்டியுமே வந்து என்னை பொறுத்தவரை ஃப்ரெஷர்ஸ் நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து மற்ற நான் ரிப்பன் வெரைட்டி வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். மற்றவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கப்பியோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லோ டைகர். ஸோ இதுவுமே வந்து பிகினர்ஸுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ். அண்ட் இது வந்து சீக்கிரமாகலாம் செத்து போகாது. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் ப்ளஸ் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 200 ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் லேஸ் ரெட்டு. ஸோ இதுவுமே வந்து ஒரு ரீசனபிள் ப்ரைஸ், ஒரு 200 இவங்க சேல் பண்ணுறாங்க. இதுவுமே பிகினர்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இதையும் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கப்பி வந்து இது வந்து கோப்ரா வெரைட்டி. ஸோ ஏன் கோப்ரா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா அதோட பாடியில் இருக்க பேட்டர்னை வந்து நல்லா பார்த்தா தெரியும். இது ஒரு ஸ்னேக் பேட்டர்ன் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதனால தான் கோப்ரான்னு சொல்கிறோம். இதுவுமே வந்து 250 ரேஞ்சிலேருந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுவும் பிகினர்ஸ்க்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நம்மளோட வீடியோஸில் வந்து நம்ம ஒயிட் டெக்ஸ்டோ எல்லோ டெக்ஸ்டோ பார்த்துருப்போம். ஸோ அந்த வரிசையில் தான் இதோட நேம் என்ன வந்து ஹெச்பி பாஸ்டல். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 இவங்க சேல் பண்ணுறாங்க. அதோட வாயை பார்த்தா தெரியும், ஒரு எல்லோ கலர் மாதிரி ஒரு ஷேடட். ப்ளஸ் வந்து இதோட ஃபின் வந்து அதில் ஒரு கோல்டன் ப்ளஸ் ஒரு பிளாக்கிஷ் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதுவுமே வந்து ஒரு பிகினர்ஸ்க்கு வந்து பெஸ்ட் சாய்ஸ். ஸோ நம்மளோட லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து ஹெச்பி ப்ளூ. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 இருக்குது. இதுவுமே வந்து பிகினர்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு சாய்ஸு. இது வந்து கொஞ்சம் ஓல்டு ஸ்ட்ரைன். ஸோ பிகினர்ஸ் யாராவது வளர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் ப்ளஸ் இப்போ வந்து இதோட ரிப்பன் வெரைட்டி கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் வந்து வளர்க்குறதுக்கான ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஸோ யாராவது வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணிக்கலாம்.
நம்மளோட லிஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒயிட் டெக்ஸ்டோ. ஸோ இது வந்து பிகினர்ஸ்க்கு பெஸ்ட் சாய்ஸ். அண்ட் நம்மளோட சேனலில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், நிறைய vlogs நம்ம பண்ணியிருப்போம் நிறைய ஃபார்ம்ஸில். ஸோ வந்து ஒயிட் டெக்ஸ்டோ எல்லோ டெக்ஸ்டோ கொஞ்சம் கன்ஃபியூஷனாக அவங்க வளர்ப்பாங்க. ஸோ வந்து ஒயிட் டெக்ஸ்டோ நீங்கள் யாராவது வாங்கினீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரீடேட்டர் இருந்து வாங்குங்க. ஏன் அப்படின்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இப்போதைக்கு வருது. அது ரெண்டுமே பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்கும், ஆனால் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஒயிட் டெக்ஸ்டோ வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, இந்த பிளட் லைன் நீட்டாக இருக்குது. ஸோ யாருக்காவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கப்பியோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானீஸ் ப்ளூ ரெட் டெயில். ஸோ இதுவுமே வந்து பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன் நான் வந்து பிகினர்ஸுக்கு இது செட் ஆகும், இது செட் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன்னா ஆல்பினோ அப்புறமா வந்து ஒரு சில வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பிகினர்ஸுக்கு, அது வந்து செட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரிப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப செட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் யூஸ்ஃபுல் ஆகலாம். ஸோ காய்ஸ், நம்மளோட லிஸ்ட்டில் வந்து இதான் என்னோட ஒரு ஃபேவரட் கப்பி இன்றைக்கி. ஸோ இது வந்து இதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் கப்பி தான். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஓல்டு லைனேஜ் வந்து ரொம்ப ஓல்டு லைனேஜ் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, ஆனால் இப்போ நியூ லைனேஜ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நிறைய பேர் வளர்த்துறாங்க. இது வந்து புதுசாக வளர்த்துறவங்க இல்லை முன்னாடி அப்படின்னுலாம் கிடையாது, எல்லாருமே நிறைய பேர் வளர்த்துறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கப்பி. ஸோ என்னோடய ஃபேவரட் நான் சொல்லிக்கிட்டேன். ஸோ நம்மளோட சேனலில் நம்ம பார்த்துட்டு இருக்க யாருக்காவது நம்மளோட இந்த வீடியோவில் யாரு ஃபேவரட் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம் யாருக்கெல்லாம் இது ஃபேவரட்டாக இருக்குது அப்படின்றது. ஸோ நம்மளோட லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் இருக்க கப்பி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் மூன் டைகரில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. அண்ட் இதுவுமே வந்து நிறைய பேரோட ஃபேவரட். ஸோ இது வந்து பிகினர்ஸாக இருந்தாலுமே சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் யார் வேணால் வந்து நீங்கள் வந்து வளர்க்கலாம். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கப்பி எல்லா ஸ்டேஜ். நம்மளோட லிஸ்ட்டில் நெக்ஸ்ட்டாக வரக்கூடியது என்ன அப்படின்னா ரெட் சில்லி மொசைட். இதுவுமே வந்து கொஞ்சம் ஓல்டு லைனேஜ் தான், ஆனால் வந்து இது இன்னுமே நிறைய பேர் வளர்க்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட கலர் தான். ஸோ இது ஓல்டாக இருந்தாலுமே வந்து கோல்டு அப்படிங்கிற மாதிரி விட்ட ஒரு கப்பி. ஸோ இதுவுமே வந்து பிகினர்ஸ் சீனியர்ஸ் யார் வேணால் வளர்க்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 120, 130, 100 இந்த மாதிரி பேர் நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து 120லேருந்து சேல் பண்ணுறாங்க. இதுவுமே வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நம்ம இவ்வளோ நாள் போட்ட வீடியோவில் ரொம்பவே நிறைய பேர் கேட்ட ஒரு கப்பி அப்படின்னா ஃபுல் கோல்டு. ஸோ இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ ஃபுல் கோல்டு வந்து நிறைய பேரை சீக்கிரமாகவே அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கப்பி, எப்போவுமே ட்ரெண்டிங், எல்லாருமே விரும்பி கேட்கக்கூடிய கோல்டு. ஸோ இது வந்து எல்லாருமே வளர்த்திக்கலாம். ஸோ இது வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் எல்லாருக்கும். கப்பீஸ்லேயே ரொம்ப யூனிக்கான ஒரு கப்பி அப்படின்னா வந்து இந்த டாப்பஸ் ப்ளூ தான். இது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். பேக்ரவுண்ட் ஸ்க்ரீன் பிளாக் போட்டு நீங்கள் வந்து நல்ல ஒரு லைட்டிங் செட்டப் கொடுத்தீங்கன்னா இது எல்லாருமே அவ்வளோ சூப்பராக அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கப்பி தான் இதோட டாப்பஸ் ப்ளூ கப்பி. யாருக்காவது ஃபிஷ் டேங்கில் செட் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஃபுல் டாப்பஸ் ப்ளூ வந்து ஒரு டேங்கில் போட்டிங்க ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவ் ஒரு இது கொடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 250லேருந்து இவங்க சேல் பண்ணுறாங்க, நல்ல குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆல்பினோ வெரைட்டி. ஸோ வந்து பிகினர்ஸ் கொஞ்சம் பார்த்து வந்து இதை வந்து நீங்கள் வளர்க்கலாம். ஏன்னா ஆல்பினோ வெரைட்டி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது குட்டிகளை சேவ் பண்ணி எடுக்கிறதுக்காக இருக்கும். ஸோ அதோட ப்ரீடிங் ஸ்டேஜெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பேஷன்ஸ் உள்ளவங்க வந்து மறக்காமல் இதை வந்து வளர்த்த ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து குட் குவாலிட்டியில் இவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ யாருக்காவது வேணும்னா இவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட லிஸ்ட்டில் நம்ம இப்போ பார்க்குறது வந்து சீப்ரோ கோய். இது வந்து ஒரு கோய் வெரைட்டி. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவுமே கோய் வெரைட்டியில் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கோய், நல்லா ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கோய். ஸோ காய்ஸ், இன்னைக்கு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டி கப்பி நான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். டைம்னால தான் வந்து இது வந்து பார்ட் 2 போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னுமே வந்து அப்கமிங் வீடியோஸ் வந்து எந்த மாதிரிப்பட்ட விளாக் போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். கப்பி பற்றின விஷயம், அதாவது சம்மரில் இருக்கும் இப்போ. ஸோ சம்மர் டிப்ஸ் ஏதாவது போடணுமா, இல்லை கப்பி விளாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது யோசிக்கிறீங்களா? ஸோ எந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த கப்பியில் வந்து எது ஃபேவரட் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் அவங்களோட எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதையும் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட நம்பர் இருக்கும். ஸோ எல்லாமே எந்த டவுட்ஸாக இருந்தால் எது வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதோட நான் இதை பைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஸோ பார்ட் 2 வீடியோ வந்து எவ்வளோ சீக்கிரமாக போட முடியும் அவ்வளோ சீக்கிரமாக போடுறேன். ஸோ அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து மேன் ஸ்வீட்ஸ். அண்ட் ஒன் மோர் திங், யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.